Good morning students. In this class we will study about symptoms of downy mildew. So downy mildew are symptoms and then life cycles of Sclerospora graminicola and Plasmopora viticola. So Sclerospora graminicola causes kambu downy mildew or pear millet downy mildew, and Plasmopora viticola causes grapevine downy mildew. So in this class, we will study about downy mildew fungi and about symptoms caused by downy mildew fungi, then taxonomic characters of downy mildew fungi, asexual reproduction and sexual reproduction. So downy mildew fungi comes under oomycetes. So oomycete ungalukku theriyum illaya, oomycota fungi kile inda downy mildew fungi varudhu. That is false fungi. What are all the downy mildew fungi present in our agricultural crops? So neraya important crops vandu downy mildew fungi infect pandradala neraya different fungi irukku, adu enna nu paapom. First of all, downy mildew of pear millet, that is kambu, caused by Sclerospora graminicola, also called as green ear disease. Green ear means in this disease the inflorescence are converted into green leaf like structure. So namakku vandu flower a irukka vendiya part vandu enna va maaridna green leaf like structure a maaridum. That's why it is called as green ear disease. Then downy mildew of sorghum, Peronosclerospora sorghi, also called as leaf shredding disease. So idhula vandu enna aguna infect ana leaf vandu kilinjidum. It will cause the longitudinal splitting in leaves. So leaf la vandu longitudinal splits vandu form agum. That's why it is called as leaf shredding. Next one is downy mildew of maize, Sclerophthora raisii, crazy top disease. So downy mildew of maize also cause the transformation of flower pods into leaf like structure. It will give the crazy appearance to maize plants. That's why it is called as crazy top disease. Next, downy mildew of grapevine caused by Plasmopora viticola. Next, downy mildew of cucurbits caused by Pseudopernospora cubensis. Next one is downy mildew of tobacco, Peronospora tabacina, blue mold disease. So idu vandu namakku it mainly infect the lower surface of the leaves. Idhula vandu namakku blue color appearance vandu namakku at the time of light period namakku vandu sunshine adhigama irukumbodhu idhula blue mold idu namakku theriyum. That's why it is called as blue mold disease. Next, downy mildew of onion. Downy mildew of onion caused by Peronospora destructor. Last one is downy mildew of lettuce, Bramia lettuca. So there are different types of downy mildew fungi. இது ஒவ்வொன்றை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து லைஃப் சைக்கிள் எது எதுக்கு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கம்பு அண்டு கிரேப் வைன். So before entering to the plan class, we should know about the direct and indirect germination of ஊஸ்போர் அண்டு ஸ்பொராஞ்சியம். ஸோ நமக்கு ஸ்பொராஞ்சியத்துலேயும் அப்புறம் ஊஸ்போர்லேயும் நம்ம ரெண்டு டைப் ஆஃப் ஜெர்மினேஷன் பார்த்துருப்போம், டைரக்ட் அண்டு இன்டைரக்ட். சரியா? ஸோ டைரக்ட்னா எப்படி இருக்கும், இன்டைரக்ட்னா எப்படி இருக்கும்னு பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஸ்பொராஞ்சியம். ஸோ ஸ்பொராஞ்சியம் இஸ் எ சாக்லைக் ஸ்ட்ரக்சர் விச் கண்டெயின்ஸ் ஜூஸ்போர்ஸ் அப்படின்னு படிச்சிருக்கோம் இல்லையா, ஜூஸ்போர்ஸ் ஆர் ஸ்பொராஞ்சியோஸ்போர்ஸ். ஸோ அட் தி டைம் ஆஃப் டைரக்ட் பெனட்ரேஷன் திஸ் சாக்லைக் ஸ்ட்ரக்சர் இட் செல்ஃப் ஆக்ட் அஸ் ஸ்போர் அண்ட் இட் ஜெர்மினேட் அண்ட் ப்ரொடியூஸ் இ ஜெர்ம் டியூப். ஸோ ஜெர்ம் டியூப் ப்ரொடியூஸ் பண்ணிச்சுன்னா தட் இஸ் டைரக்ட் ஜெர்மினேஷன், தேர் இஸ் நோ ஜூஸ்போர் ஃபார்மேஷன். இன் தி கேஸ் ஆஃப் இன்டைரக்ட் ஜெர்மினேஷன் தி கண்டென்ட்ஸ் ஆஃப் ஸ்பொராஞ்சியம், அதாவது இந்த ஸ்பொராஞ்சியத்தில் இருக்க கண்டென்ட்ஸ் என்னவா மாறுனா கன்வெர்டட் இன் டு ஜூஸ்போர்ஸ், தென் இட் வில் பர்ஸ்ட் அண்ட் ரிலீஸ் தி ஜூஸ்போர்ஸ். ஸோ இது வந்து நம்ம பர்ஸ்ட் ஆகிட்டு என்ன பண்ணுவோம், ஜூஸ்போர்ஸை ரிலீஸ் பண்ணுவோம், தென் திஸ் ஜூஸ்போர்ஸ் ஜெர்மினேட். சரியா? ஸோ இந்த இந்த ஜூஸ்போர்ஸ் வந்து நமக்கு ஜெர்மினேட் ஆச்சுன்னா தட் இஸ் இன்டைரக்ட் ஜெர்மினேஷன். ஓகேவா? ஸோ நான் உங்களுக்கு ஸ்பொராஞ்சியத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்பொராஞ்சியை டைரெக்டாக ஜெர்மினேட்னா தட் இஸ் டைரக்ட், ஆர் அதர்வைஸ் ஸ்பொராஞ்சியம் கன்வெர்டட் இன் டு லாட் ஆஃப் ஜூஸ்போர்ஸ், தென் திஸ் ஜூஸ்போர் ஜெர்மினேட் மீன்ஸ் தட் இஸ் கால்ட் அஸ் இன்டைரக்ட் ஜெர்மினேஷன். ஸோ இதுலேயே நமக்கு வந்து டைரக்ட் அண்ட் இன்டைரக்ட் இன் செக்ஸுவல் ரிப்ரொடக்ஷன். ஸோ செக்ஸுவல் ரிப்ரொடக்ஷனில் தி செக்ஸுவல் ஸ்போர்ஸ் ஆஃப் ஊமைகோட்டா இஸ் ஊஸ்போர், ஊஸ்போர்னு சொல்லுவோம். ஸோ ஊஸ்போர், ஊஸ்போர்ஸ் ஆர் குளோபோ ஸ்ட்ரக்சர்டு அண்டு திக் வால்டு. ஸோ வந்து வால்ஸ் வந்து ரெண்டு டு மூணு வால்ஸ் இருக்கும் உள்ள. சரியா? ஸோ அட் தி டைம் ஆஃப் டைரக்ட் ஜெர்மினேஷன் ஊஸ்போர்ஸ் டைரக்ட்லி ப்ரொடியூஸ் தி ஜெர்ம் டியூப்ஸ். இன் தி கேஸ் ஆஃப் இன்டைரக்ட் ஜெர்மினேஷன் தி ஊஸ்போர்ஸ் தி கண்டென்ட்ஸ் ஆஃப் ஊஸ்போர்ஸ் கன்வெர்டட் இன் டு ஜூஸ்போர்ஸ் ஆர் ஸ்பொராஞ்சியோஸ்போர்ஸ். தீஸ் ஊஸ்போர் ஜெர்மினேட் அண்ட் ப்ரொடியூஸ் தி ஸ்பொராஞ்சியம். ஓகேவா? ஸ்பொராஞ்சியம் லைக் ஸ்ட்ரக்சர் ப்ரொடியூஸ் பண்ணும், இந்த ஸ்பொராஞ்சியம் லைக் ஸ்ட்ரக்சர் ப்ரொடியூஸ் தி ஸ்பொராஞ்சியோஸ்போர்ஸ். ஸோ இப்போ உங்களுக்கு டைரக்ட் ஈஸியாக புரியும், டைரக்ட் ஜெர்மினேஷன் மீன்ஸ் ஊஸ்போர் டைரக்ட்லி ஜெர்மினேட் அண்ட் ப்ரொடியூஸ் தி மைசீலியம். இன் தி கேஸ் ஆஃப் இன்டைரக்ட் ஜெர்மினேஷன்
the contents of whose spore converted into zoospores and it will release through sporangium. That is called as indirect germination. இது ரெண்டு பாயிண்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ தெர் ஆர் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டவுன் இம்யூனிட் ஃபங்ஷன் பார்த்தோம். அதை எப்படி நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணலாம்னா, மெயின்லி வி ஆர் டிஃப்ரென்ஷியேட் தி டவுன் இம்யூனிட் ஃபங்ஷன் த்ரூ தி ஸ்பொராஞ்சியோ ஃபோர்ஸ். ஸோ ஸ்பொராஞ்சியோ ஃபோர்னா உங்களுக்கு தெரியும், தி ஸ்டெம் விச் ப்ரொடியூஸ் தி ஸ்பொராஞ்சியம். ஓகேவா, தெர் ஆர் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஸ்பொராஞ்சியோ ஃபோர்ஸ். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், டைகாட்டமஸ்லி பிரான்ச்சு ஸ்பொராஞ்சியோ ஃபோர் ப்ரொடியூஸ்ட் பை பெரனோஸ்போரா. இதோடைய ஸ்பொராஞ்சியோ ஃபோரில் பார்த்தீங்கன்னா எண்டில் மட்டும் இட் வில் ப்ரொடியூஸ் பை பிரான்ச்சஸ், அல்லது ரெண்டு ரெண்டு பிரான்ச்சாக பிரிஞ்சிருக்கும். இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக பிரிஞ்சிருக்கும். ஸோ ஸ்பொராஞ்சியோ ஃபோர்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, திஸ் இஸ் யுவர் ஸ்பொராஞ்சியோ ஃபோர் விச் கண்டெயின்ஸ் ஸ்பொராஞ்சியம். ஸோ லெமன் சேப்டு ஸ்பொராஞ்சியம் இங்கே இருக்கும். ஓகேவா. ஸோ நெக்ஸ்ட் ஒன் இஸ் பிளாஸ்மோபோரா விட்டிகோலா, தட் இஸ் தட் வில் ப்ரொடியூஸ் ரைட் ஆங்கிள்டு ஸ்பொராஞ்சியோ ஃபோர். ரைட் ஆங்கிள்டு மீன்ஸ் 90 டிகிரி. ஸோ நமக்கு வந்து இந்த பிரான்ச்சஸ் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மெயின் ஆக்சிஸ்க்கு 90 டிகிரியில் இருக்கும். சரியா, பார்த்தீங்கன்னா மோர் ஆர்லெஸ் 90 டிகிரி. சரியா, அதே மாதிரி செகண்டரி ஆக்சிஸ் இங்கே பாருங்கள், இதிலிருந்து இந்த செகண்டரி ஆக்சிஸ்க்கு பிரான்ச்சஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 90 டிகிரிஸில் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஒன் இஸ் ஸ்டவுட் நியூமரஸ் பிரான்ச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஸ்பொராஞ்சியோஃபோருடைய பேஸ் வந்து ஸ்டவுட்டாக இருக்கும், பட் வந்து மேலே பார்த்தீங்கன்னா நியூமரஸ் ஸ்பொராஞ்சியோ ஃபோர்ஸ் அந்த ஸ்பொராஞ்சியம்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணும், நியூமரஸ் பிரான்ச்சஸ் ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ பேஸ்ட் ஆன் திஸ் ஸ்பொராஞ்சியோ ஃபோர் டிஃப்ரென்சியேஷன் வீ கேன் கிளாஸிஃபை தி டவுன் இம்யூனிட்டி ஃபஞ்சை. ஸோ டவுன் இம்யூனிட்டி ஆஃப் பியல் மில்லட் ஸ்க்ளெரோஸ்போரா கிராமினிகோலா சிஸ்டமேட்டிக் பர்சன் இஸ் கிங்டம் குரோமிஸ்டா பைலம் ஊமைக்கோட்டா கிளாஸ் ஊமைசிட்ஸ் ஆர்டர் ஸ்க்ளெரோஸ்போரல்ஸ் ஃபேமிலி ஸ்க்ளெரோஸ்போரேசியே ஜீனஸ் ஸ்க்ளெரோஸ்போரா ஸ்பீசிஸ் கிராமினிகோலா. ஸோ ஸ்பீசிஸ் வந்து கிராமினிகோலான்னு சொல்கிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சிம்டம்ஸ், பேல் எல்லோ டிஸ்கலரேஷன் ஆஃப் லீவ்ஸ் அண்ட் ஒயிட் இஸ் ஃபங்கல் க்ரோத் ஆன் தி லோவர் சர்ஃபேஸ் ஆஃப் தி லீவ்ஸ். ஸோ நமக்கு வந்து பேல் எல்லோ கலர் டிஸ்கலரேஷன் எங்கே தெரியும்னு பார்த்தீங்கன்னா அப்பர் சர்ஃபேஸ் ஆஃப் தி லீவ்ஸில் தெரியும். ஸோ அந்த கரஸ்பாண்டிங் லோவர் சர்ஃபேஸ் எப்படி திருப்பி பார்த்தீங்கன்னா அதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் ஃபங்கல் க்ரோத் இருக்கும். தட்ஸ் வீட் இஸ் கல்டர்ஸ் டவுனி மில்டியூ. ஸோ அடிப்பக்கம் நமக்கு வந்து பவுடரி க்ரோத் இருக்கிறதால இது என்னன்னு சொல்கிறோம், டவுனி மில்டியூன்னு சொல்கிறோம். டில் ப்ரொடியூஸ் ஹேர் லைக் ஸ்ட்ரக்சர்ஸ். ஸோ அந்த மைசிலியல் மேட்டு பார்த்தீங்கன்னா ஹேர் லைக் ஸ்ட்ரக்சராக இருக்கும். ட்விஸ்டிங் அண்ட் கிரிங்க்லிங் ஆஃப் லீவ்ஸ் ட்ரையிங் ஆஃப் லீவ்ஸ் இன்ஃபெக்டட் சீட்லிங்ஸ் வென் பிளான்டெட் டை வித்தின் 30 டேஸ். ஸோ நமக்கு இன்ஃபெக்டான சீட்லிங்ஸை பிளான் பண்ணோம்னா வித்தின் 30 டேஸில் என்னாகும், இன்ஃபெக்டான பிளான்ட் இறந்துடும். கிரீன் இயர் சிம்டம், இட் வில் ப்ரொடியூஸ் கிரீன் இயர் சிம்டம் தட் இஸ் ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் ஆஃப் ஃப்ளோரல் பார்ட்ஸ் இன்டு கிரீன் லீஃப் லைக் ஸ்ட்ரக்சர். ஸோ அது எப்படி இருக்குன்னு பாருங்கள், இங்கே பாருங்கள் நமக்கு இன்ஃப்ளவர்ஸ் எப்படி இருக்கணும், பட் வந்து இது எப்படி மாறி இருக்குன்னு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிறது ஹெல்த்தி, இங்கே இருக்கிறது உங்களுக்கு இன்ஃபெக்டட், க்ரீன் லீஃப் லைக் ஸ்ட்ரக்சராக மாறிடுச்சு. ஸோ அங்கே வந்து என்ன நடக்காது, ஃபெர்டிலைசேஷன் நடக்காது, தட் இஸ் பாலினேஷன் நடக்காது. இட் வில் ப்ரொடியூஸ் ஸ்டெரைல் ஃப்ளார்ஸ். ஸோ ஒயிட் கலர் ஃபங்கல் க்ரோத் ஆன் லோவர் சர்ஃபேஸ் ஆஃப் தி லீவ்ஸ், யூ கேன் சி தி பிக்சர். ஸோ பிக்சரில் பார்த்தீங்கன்னா அங்கே எப்படி இருக்குது, பவுடர் பூசின மாதிரி இருக்குது, லோவர் சர்ஃபேஸில் பவுடர் பூசின மாதிரி இருக்குது. இது அப்பர் சர்ஃபேஸ், அப்பர் சர்ஃபேஸ் அடுத்த ஃபோட்டோவில் வரும் உங்களுக்கு. ஸோ இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா க்ரீன் இயர் சிம்டம்னு சொல்லுவாங்க. ஸோ திஸ் ஒன் இஸ் ஹெல்த்தி இன்ஃப்ளாரசன்ஸ், ஹெல்த்தி இன்ஃப்ளாரசன்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நெக்ஸ்ட் திஸ் ஒன் இஸ் ட்ரான்ஸ்ஃபார்ம்டு டு கிரீன் லீஃப்லெக் ஸ்ட்ரக்சர். பாருங்கள் எப்படி க்ரீன் லீஃப்லெக் ஸ்ட்ரக்சராக மாறிடுச்சு, இங்கே நமக்கு பாலினேஷன் நடக்காது. தட்ஸ் வீட் இஸ் கால்ட் அஸ் க்ரீன் இயர் சிம்டம் இன் கம்பு. நெக்ஸ்ட் பேத்தோஜன், இட் இஸ் ஆப்ளிகேட் பேராசைட் லிவிங் ஒன்லி இன் லிவிங் ஆர்கானிசம். நெக்ஸ்ட் மைசிலியம் இஸ் ஹயாலின் கொயினோஸ்டிக் இன்டர்செலுலார் அண்ட் பிகம் சிஸ்டமிக். ஸோ கம்பு டவுனிமிடிஸ் இஸ் சிஸ்டமிக் ஒன். சிஸ்டமிக் மீன்ஸ் இட் இன்ஃபெக்ட் தி ஆல் தி பார்ட்ஸ் ஆஃப் பிளான்ஸ். ஸோ பிளான்ட்டோடைய எல்லா பார்ட்லேயும் இன்ஃபெக்ட் பண்ணும் ஃப்ரம் சிங்கிள் பாயிண்ட்டு. ஸோ ஒரு பாயிண்ட் இன்ஃபெக்ட் பண்ணாவே போதும், மொத்த பிளான்ட்டையும் இது வந்து தாக்கக்கூடியது. தென் ஹாஸ்டோரியார் ஃபிங்கர் ஆர் பட்டன் லைக். ஸோ ஹாஸ்டோரியம் வந்து ஃபிங்கர் லைக் ஷேப்பில் இருக்கும். ஸ்பொராஞ்சியோ ஃபோர்ஸ் எமர்ஜ் த்ரூ ஸ்டொமேட்டா. ஸோ நமக்கு வந்து ஸ்பொராஞ்சியோ ஃபோர் எது மூலிமா வளரும்னு பார்த்தீங்கன்னா லீஃபுடைய ஸ்டொமேட்டல் ஓப்பனிங் இருக்கு இல்லையா, அது மூலிமா வளரும். ஸ்டொமேட்டா ஷார்ட் ஸ்டவுட் நான் செப்டேட். ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி ஸ்டவுட் பேஸோடு இருக்கும், நான் செப்டேட் வித் ப்ரொஃப்யூஸ் பிரான்ச்சிங். ஸோ நமக்கு வந்து மேலே வந்து பிரான்ச்சிங் ப்ரொஃப்யூஸாக இருக்கும். அட் தி டிப் அண்ட் ஏ நேரோ பேஸ் அண்ட் ஸ்பொராஞ்சியா பேரிங் ஸ்டாக்ஸ் தட் இஸ் ஸ்டெரிக்மேட்டா. ஸோ ஸ்பொராஞ்சியம்ங்கிற அந்த சாக்லைக் ஸ்ட்ரக்சரை ப்ரொடியூஸ் பண்ணுற ஸ்டாக்கு பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்டெரிக்மேட்டா வித் பாயிண்டட் எட்ஜ் அட் தி அபெக்ஸ். ஸோ அபெக்ஸ் ரீஜனில் பாயிண்டட் எண்ட்ஸோடு இருக்கும். ஸ்பொராஞ்சியார் ஹயாலின். ஸோ ஸ்பொராஞ்சியா சாக்லைக் ஸ்ட்ரக்சர் விச் கண்டெயின்ஸ் ஸ்பொராஞ்சியோ ஸ்போர்ஸ். ஸ்பொராஞ்சியார் ஹயாலின் ப்ராட்லி எலிப்டிக்கல் தின் ஸ்மூத் வால்டு அண்ட் பேப்பிலேட். பேப்பிலேட் மீன்ஸ் ஒரு சின்ன ப்ரொஜெக்ஷன் இருக்கும். ஈச் ஸ்பொராஞ்சியம் கண்டெயின்ஸ் 3 to 23 ஜூஸ் ஸ்போர்ஸ் விச் ஆர் இர்ரெகுலர்லி ரெனிஃபார்ம் அண்ட் பயோஃப்ளஜிலேட். ஸோ ஊஸ்போர்ஸ் ஆர் ஸ்பெரிக்கல் திக் வால்டு அண்ட் எல்லோயிஸ் ப்ரௌன். ஸோ வந்து ஊஸ்போருடைய ஷேப் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெரிக்கல் ஷேப் வித் எல்லோயிஸ் ப்ரௌன் இன் கலர்.
So this is our sporangiophore, stout based. Keela stout base irukum, mele pathina numerous branching irukum with sporangium. Sporangium pathina globose shape. Okay va. So adu keela pathina thick walled oospore. Oospore are spherical shaped and brown in color. Seriya, this is our oospore. Next, life cycle of Sclerospora graminicola. So life cycle already paatha mari there are two cycles, asexual cycle and sexual cycle. Sexual cycle occur in favorable condition, that is in season. So season la nadakkum. Idhuve sexual reproduction occur in unfavorable conditions, in off season. So off season means season illadappo sexual reproduction nadakkum. So namakku season la enna nadakkum paathina zoospores germinate. So germinating zoospores, zoospores germinate and infect the leaf structures and produce the downy mildew symptom and green ear symptom. So rendume namakku vandu symptoms produce pannum and through the stomatal opening this sporangiophore emerge and it will produce numerous sporangiophore stigmata and through this stigmata it will produce sporangium. So sporangium is lemon shaped structure. So lemon shaped structure, globose structure, indha maari neraya structure la irukum. Okay va. So in the sporangia la irundhu there are two types of germination. Sporangia direct germinate achina, direct germination of sporangia means it will directly produce germ tube and again infect the plant. Okay va. So idhu indirect germination la irundhuchina the contents of sporangia converted into zoospores, that is motile sporangiospores converted to zoospores. So zoospores come to rest through encystment. Encystment means or sac like structure undu form pannum. Okay va. Or or envelope form pannum indha zoospores sutti or envelope form pannidum to tolerate the unfavorable condition. And again at the time of favorable condition this encysted zoospores germinate and produce the mycelium. Okay va. In the asexual cycle round of nadandukitte irukku namakku. Okay va. Idhuve namakku in case namakku vandu unfavorable condition irukku nu vechukonga sexual reproduction nadakkum. The at the time of maturity mycelium converted into oogonium and antheridium. Oogonium is a female reproductive structure, antheridium is a male reproductive structure. At the time of plasmogamy antheridium produces germ tube and through the germ tube male nucleus travel to the oogonium. So in that oogonium karyogamy will be occur. Karyogamy means ungalku theriyum male and female nucleus energized zygote form annu. So in oomycota fungi zygote itself act as oospore or sexual spore. So namakku vandu inda diploid nucleus or zygote itself act as oospore and it directly germinate. So in the sclerospora porutha varaikkum oospore direct ah germinate aagum, directly germinate and produce the mycelium. So germinate aayittu namakku mycelium produce pannum. Indha cycle namakku vandu thirumba thirumba nadandukitte irukum. Okay, this is about your life cycle of sclerospora graminicola. So next host parasite relationship. So ipo mele nama diagram la paathadha adu ipo apdiye theory ah paaka porom. Okay va. So soil bound oospores germinate and infect the root hairs or coleoptile of the host seedlings. So first of all namakku edhil irundhu disease aarambhamagum paathina oospores. Why? Because oospores act as resting spores. So previous season la irukkira oospores vandu current season la namakku enna pannanum paathina infection start panni vidum. It becomes systemic and produce hyaline. Systemic means it infect the whole parts of the plant. Hyaline coenostic highly branched strictly intercellular mycelium with finger shaped hastoria. So during dew night na pani peyra iravugal seriya pani vandu namakku neraya peinjittirundhuchina appo namakku vandu hypha emerge through the stomata and form sporangiophores either singly or in groups. So indha mari keela irukra padatha kaatna mari irukum. So asexual stage sporangiophores are hyaline broad aseptate and unbranched in the lower part and di or trichotomously branched at the upper part. A single sporangium is formed at the tip of this stigmata. So over stigmata alone single sporangium irukum. This sporangia are deciduous and are carried by wind. So sporangium vandu wind mooliyama namakku keela vellum. This sporangia germinate by releasing zoospores, that is indirect germination. Zoospores swim for sometimes, come to rest, encyst and then germinate by germ tube to form new mycelium. So namakku vandu andha encystment paathom, encystment ku appuram namakku germination nadakkum. So next one is sexual stage. The sex organs are antheridia and oogonia develop in the intercellular space of the host tissue. Leaves and mal formed flower organs. So namakku vandu leaves liyum andha mal formed green ear symptom paathom illaya adhiliyum namakku vandu irukkira spaces la intercellular spaces la antheridia and oogonia form aagum. Then it is typically oogamous. Oogamous means
தி கேரியோகமி அக்கர் இன் ஊஸ்பியர். ஸோ ஊஸ்பியரில் நமக்கு கெமட்டாஞ்சல் காண்டாக்ட் அண்டு கேரியோகமி நடக்கும். தி ஃபெர்டிலைசேஷன் டியூப் ஃபார்ம்டு பை தி ஆந்தடியம் கேரிஸ் தி மேல் நியூக்ளியஸ் இன்டு தி ஊஸ்பியர் வேர் தி டூ நியூக்ளி ஃபியூஸ் டு ஃபார்ம் ஏ டிப்ளாய்டு ஜைகோட் நியூக்ளியஸ். தென் தி ஊஸ்பியர் டெவலப்ஸ் ஏ வார்ட்டி வால் அண்ட் பிகம்ஸ் ஊஸ்போர். ஸோ நமக்கு வந்து அந்த ஊஸ்பியரில் இருக்கிற ஜைகோட்டை சுற்றி நமக்கு என்ன ஆகும்னா ஒரு வார்ட்டி வால் ஃபார்ம் ஆகும் டு டாலரேட் தி அன்ஃபேவரபிள் கண்டிஷன். ஊஸ்போர்ஸ் ஹாவ் லாங் பீரியட் ஆஃப் ரெஸ்ட் அண்ட் லை இன் தி சாயில் தட் இஸ் சாயில் பான் ஆர் ஆன் தி சீட் சர்ஃபேஸ். ஸோ இட் ஆல்சோ ஆக்ட் அஸ் சீட் பான் டிசீஸ். ஸோ சீட் பான் டிசீஸாகவும் நமக்கு ஆக்ட் ஆகும். ஸோ செக்ஷுவல் ஸ்டேஜ்லேயே ஊஸ்போர்ஸ் ஆர் லிபரேட்டட் பை தி டிஸ்இன்டெகிரேஷன் ஆஃப் தி ஹோஸ்ட் டிஸ்யூ. ஸோ நமக்கு வந்து ஹோஸ்ட் டிஸ்யூ வந்து டிஸ்இன்டெகிரேட் ஆகிறதால என்னாகும்னா ஊஸ்போர்ஸ் வந்து லிபரேட் ஆகும். ஸோ திஸ் இஸ் யுவர் எல்லோ இஸ் ப்ரௌன் கலர் ஊஸ்போர். ஸோ நமக்கு வந்து சென்டரில் பார்த்திங்கன்னா எல்லோ கலரில் இருக்கும், வெளியில் பார்த்திங்கன்னா ப்ரௌன் கலரில் இருக்கும். ஸோ தே ஜெர்மினேட் அண்ட் இன்ஃபெக்ட் ரூட்ஸ் ஆஃப் யங் சீட்லிங்ஸ் ஃப்ரம் வேர் தி மைசிலியம் ஸ்ப்ரெட்ஸ் சிஸ்டமிக்லி இன் என்டையர் பிளான்ட். ஸோ சிஸ்டமிக்லி இட் ஸ்ப்ரெட்ஸ் இன்சைட் தி பிளான்ட். ஸோ எக்ஸோஸ்போரியம் இஸ் எ செல் வால் ப்ரெசன்ட் இன் ஊஸ்போர். ஸோ செல் ஊஸ்போரில் ரெண்டு லேயர் இருக்கும் பாருங்கள், அதில் வெளியில் இருக்கிற ப்ரௌன் கலர் லேயர் இஸ் எக்ஸோஸ்போரியம் தட் இஸ் டானி டீப் கலர்டு. டானி மீன்ஸ் ஆரஞ்சு ப்ரௌன் இன் கலர். நெக்ஸ்ட் இதுவே எண்டோஸ்போரியம் மீன்ஸ் இன்னர் செல்வால் ஸ்மூத் எல்லோ அண்டு வித் திக்னஸ். ஸோ உள்ளே இருக்கிற போர்ஷன் பாருங்கள் திக்காக இருக்கும், அட் தி சேம் டைம் எல்லோ கலரில் இருக்கும். This is about your Sclerospora graminicola life cycle. Next one is Dominability of grapevine, that is Plasmapara viticola. Systematic position is Kingdom Chromista, Phylum Umicota, Class Umicetes, Order Peronosporales, Family Peronosporaceae, Genus Plasmapara, Species Viticola. So symptoms of grapevine downy mildew, it mainly infect the leaves and டெண்ட்ரில்ஸ். ஸோ டெண்ட்ரில்ஸ்னால் இந்த கிரேப் வைனில் சின்ன சின்ன ஹேர் மாதிரி ஹேர் லைக் ஸ்ட்ரக்சர்ஸ் கொடி மாதிரி இருக்கும் அதுலேயும் நமக்கு வரும். ஆல்சோ இன்ஃபெக்ட் தி ஃப்ரூட்ஸ். ஸோ ஃப்ரூட்ஸையும் நமக்கு இன்ஃபெக்ட் பண்ணும். மெயின் சிம்டம் இஸ் டவுனி க்ரோத் சீன் ஆன் லோவர் சர்ஃபேஸ் ஆஃப் தி லீவ்ஸ். ஸோ லோவர் சர்ஃபேஸில் நமக்கு டவுனி க்ரோத் ப்ரெசென்ட் ஆகிருக்கும். ஸோ இட் மே லீட்ஸ் டு ஃப்ளவர்ஸ் டை அண்ட் ட்ராப் ஆஃப். ஸோ நமக்கு வந்து ஃப்ளவர் வந்து டை ஆகிடும், நமக்கு வந்து அந்த ஃப்ளாரிங் சீசனில் இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா. அட் தி சேம் டைம் இட் லீட்ஸ் டு ட்ராப் ஆஃப், கீழே விழுந்துடும், நமக்கு வந்து பாலினேஷன் நடக்காது. தென் தி கரஸ்பாண்டிங் அப்பர் சர்ஃபேஸ் ப்ரொடியூஸ் தி குளோராட்டிக் ஹேலோ. ஸோ நமக்கு வந்து அந்த ஒயிட் கலர் க்ரோத் இருக்கிறதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடில் பார்த்தீங்கன்னா குளோராட்டிக் ஹேலோ இருக்கும். ஸோ திஸ் யுவர் குளோராட்டிக் ஹேலோ சீன் ஆன் அப்பர் சர்ஃபேஸ் ஆஃப் தி லீவ்ஸ். தென் இன் சிவியர் ஸ்டேஜ் இட் டேர்ன்ஸ் டு நெக்ரோட்டிக் லீசன்ஸ். ஸோ நெக்ரோட்டிக் லீசனாக மாறும். தட் இஸ் யுவர் ப்ரௌனிங் அண்ட் விதரிங் ஆஃப் லீவ்ஸ். ஸோ லீஃப் வந்து ப்ரௌன் கலரில் மாறிடும், அட் தி சேம் டைம் விதரிங் வில் பி அக்கர். தென் தி டிபிக்கல் சிம்டம் ஆஃப் கிரேப் வைன் டவுனி மில்டியூ இன் ஃப்ரூட்ஸ் இஸ் mummification. So mummification means shrinking of fruits. So நமக்கு வந்து நார்மல் ஃப்ரூட் எப்படி இருக்குன்னு பாருங்கள், க்ரீன் கலரில் நல்லா ஃப்ளஷியாக இருக்குது. இதே நமக்கு இன்ஃபெக்டட் ஃப்ரூட்ஸ் வில் கிவ்ஸ் தி ஸ்ட்ரிங்கனிங் அப்பியரன்ஸ் அண்ட் இட் வில் ப்ரொடியூஸ் தி பவுட்ரி க்ரோத் ஆன் சர்ஃபேஸ் ஆஃப் தி ஃப்ரூட்ஸ். ஸோ நமக்கு ஃப்ரூட்டோட சர்ஃபேஸில் பாருங்கள் ஒயிட் கலர் பவுட்ரி க்ரோத் இருக்குது. ஸோ தென் பிளாஸ்மோபோரா விட்டிகோலா ப்ரொடியூஸ் ரைட் ஆங்கிள்டு ஸ்பொராஞ்சியோஃபோர்ஸ். ரைட் ஆங்கிள்டு மீன்ஸ் 90 degree. ஸோ 90 degree பாருங்கள், இது வந்து உங்களுக்கு ஸ்பொராஞ்சியோஃபோர். ஸ்பொராஞ்சியோஃபோர்லேருந்து வர பிரான்ச்சஸ் பார்த்தீங்கன்னா அந்த மெயின் பிரான்ச்சுக்கு மெயின் ஸ்பொராஞ்சியோஃபோருக்கு எப்படி இருக்குது, 90 degree இருக்குது. ஓகேவா? ஸோ எல்லாத்துலேயுமே அதே மாதிரி தான் இருக்கும். ஒருவேளை நீங்கள் செகண்டரி பிரான்ச் பார்த்தீங்கன்னா செகண்டரி பிரான்ச்லேயும் மோர் ஆர்லெஸ் 90 degree இருக்கும். தட்ஸ் வீட் இஸ் கால்ட் அஸ் ரைட் ஆங்கிள்டு ஸ்பொராஞ்சியோஃபோர்ஸ் ப்ரொடியூஸ்ட் பை பிளாஸ்மோபோரா விட்டிகோலா அண்ட் இட் வில் ப்ரொடியூஸ் லெமன் ஷேப்டு ஸ்பொராஞ்சியம். ஸ்பொராஞ்சியம் வந்து லெமன் ஷேப்பில் இருக்கும். And pathogen, mycelium is hyalin, coenostic and intercellular. Then sporangiophores emerge through stomata on leaves and through lenticels on berries. So berries la undu lenticels mooliyama namakku andha sporangiophores emerge agum. Branching 3 to 6 branches is almost right angles to main axis. So namakku undu main axis ku right angle la irukum at regular intervals. Then sporangia are hyalin, lemon shaped, thin walled and papillate. So papillate present a irukum. Then zoospores are pear shaped and biflagellate. தென் ஆந்திரிடியம் இஸ் நமக்கு என்ன சொல்லியிருக்கோம், ஆந்திரிடியம் ப்ரெசன்ட் அட் சைட்ஸ் ஆஃப் தி ஊகோனியம். ஸோ ஊகோனியத்தோட சைட்ஸில் ப்ரெசென்ட் ஆயிருந்துச்சுன்னா தட் இஸ் பேராகனஸ் டைப் ஆஃப் ஆந்திரிடியம். ஊஸ்போர்ஸ் ஆர் திக் வால்டு அண்ட் எலிப்டிக்கல். ஊஸ்போர்ஸ் ஜெர்மினேட் அண்ட் ப்ரொடியூஸ் ஸ்பொராஞ்சியம் அண்ட் ஜூஸ்போர்ஸ். ஸோ நமக்கு வந்து ஊஸ்போர்ஸ் என்ன டைப் ஆஃப் ஜெர்மினேஷனில் இதாகும்னு பார்த்தீங்கன்னா இன்டைரக்ட் ஜெர்மினேஷன், தட் இஸ் ப்ரொடியூஸ் ஸ்பொராஞ்சியம் அண்ட் ஜூஸ்போர்ஸ். இதுவே டைரெக்டாக இருந்துச்சுன்னா ஊஸ்போர் டைரக்ட்லி ஜெர்மினேட் அண்ட் ப்ரொடியூஸ் தி மைசிலியம். ஸோ லைஃப் சைக்கிள் ஆஃப் பிளாஸ்மோபோரா விட்டிகோலா நம்ம இதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், அந்த ஸ்போர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ஸோ அந்த ஸ்போர் என்ன ஆகும், ஜெர்மினேட் ஆகிட்டு நமக்கு மைசிலியம் ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த மைசிலியம் ஸ்டொமேட்டா மூலியமாக நமக்கு என்ன ப்ரொடியூஸ் பண்ணும், ஸ்பொராஞ்சிய ஃபோர்ஸை ப்ரொடியூஸ் பண்ணும். பிஃபோர் தட் இட் வில் ப்ரொடியூஸ் சிம்டம்ஸ், ஸோ டிசீஸ்டு பஞ்சஸ், டிசீஸ்டு லீஃப், டிசீஸ்டு ட்விக்ஸ் இதெல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ டிசீஸ் ஃபார்ம் பண்ண அடுத்த கொஞ்ச நாள்லேயே நமக்கு என்ன ஆகும்னா ஸ்பொராஞ்சிய ஃபோர்ஸ் ஃபார்ம் ஆகிட்டு அதுலேருந்து ஸ்பொராஞ்சியம் ரிலீஸ் ஆகும். ஸோ ஸ்பொராஞ்சியம் ஆர் என்னது, லெமன் சேப்டு அண்ட் பேப்பிலேட்னு சொல்லியிருக்கோம். அந்த பேப்பிலே வழியே நமக்கு என்ன ரிலீஸ் ஆகும்னா ஜூஸ் ஃபோர்ஸ் ரிலீஸ் ஆகும். ஸோ ஜூஸ் ஃபோர்ஸ் என்சிஸ்ட் ஆகும், என்சிஸ்ட் மீன்ஸ் அதை சுற்றி ஒரு ஒரு ஹார்டு வால் ஃபார்ம் ஆகும் டு டாலரேட் தி அன்ஃபேவரபிள் கண்டிஷன். ஸோ அகெயின் இந்த மாதிரி ஏசெக்சுவல் சைக்கிள் நடந்துகிட்டே இருக்கும். ஸோ செக்ஸுவல் சைக்கிள் அதே மாதிரி தான், நமக்கு வந்து மேல் அண்ட் ஃபீமேல் இணைஞ்சிட்டு கெமட்டாஞ்சல் காண்டாக்ட் மூலிமா இணைஞ்சிட்டு நமக்கு ஊஸ்போர் கிடைக்கும். ஊஸ்போர் ஜெர்மினேட் இன்டைரக்ட்லி, இன்டைரக்ட் மீன்ஸ் நமக்கு இங்கே பார்த்தீங்கன்னா ஸோ இது பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு ஊஸ்போர். ஊஸ்போர்லேருந்து நமக்கு என்ன ஃபார்ம் ஆகுதுன்னா ஸ்பொராஞ்சியம் ஃபார்ம் ஆகுது, ஸ்பொராஞ்சியம்லேருந்து ஜூஸ் போர் ஃபார்ம் ஆகுது, ஜூஸ் போர்லேருந்து என்சிஸ்மெண்ட் நடக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு எலாபரேட் திங்காக இருந்துச்சுன்னா தட் இஸ் யுவர் இன்டைரக்ட் ஜெர்மினேஷன். ஸோ இதுவே டைரக்ட் ஜெர்மினேஷனாக இருந்தால் ஊஸ்போர் இட் செல்ஃப் ஆக்ட் அஸ் ஸ்போர் அண்ட் ப்ரொடியூஸ் தி மைசிலியம். ஸோ டைரெக்டாக இந்த ஸ்டெப்புக்கு போயிடும், இந்த ஸ்டெப்லாம் நடக்கவே நடக்காது. ஓகேவா? ஸோ டைரக்டுக்கும் இன்டைரக்டுக்குள்ள வித்தியாசம் அதுதான். ஸோ ஹோஸ்ட் பேராசைட் ரிலேஷன்ஷிப், ஸோ ஹோஸ்ட்டுக்கு பேராசைட்டுக்கு என்ன டைப் ஆஃப் ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபங்கஸ் ஓவர் விண்டர்ஸ் இன் தி ஃபார்ம் ஆஃப் ஊஸ்போர்ஸ் இன் தி இன்ஃபெக்டட் பிளான்ட் டெபிரிஸ். ஊஸ்போர்ஸ் ஜெர்மினேட் அண்ட் ப்ரொடியூஸ் ஸ்பொராஞ்சியம். ஜூஸ்போர்ஸ் ஆர் ரிலீஸ்டு ஃப்ரம் தி ஸ்பொராஞ்சியம் இட் ஸ்டார்ட்ஸ் ஃபர்தர் இன்ஃபெக்ஷன் பை புட்டிங் ஃபார் ஜெர்ம் டியூப். ஸோ நமக்கு இந்த ஜூஸ்போர்ஸ் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஜெர்ம் டியூப் ப்ரொடியூஸ் பண்ணும். மைசிலியம் இஸ் ஹயாலின் கோயனோஸ்டிக் இன்டர்செலுலார் அண்ட் ப்ரொடியூஸ் குளோபோஸ் ஹாஸ்டோரியா. ஸோ நமக்கு ஸ்க்ளீரோஸ்போராவை பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் லைக் ஹாஸ்டோரியா, இங்கே குளோபோஸ் ஹாஸ்டோரியா. ஸ்பொராஞ்சியா ரிலீஸ் ஜூஸ் ஸ்போர்ஸ், தே ஸ்விம் ஃபார் சம் டைம் அண்ட் என்சிஸ்ட். ஸோ என்சிஸ்ட் நடக்கும், ஜெர்மினேட் டு ப்ரொடியூஸ் மைசிலியம். செக்ஸுவல் ஸ்போர்ஸ் கால்டஸ் ஊ ஸ்போர்ஸ் ஆர் ஃபார்ம்டு அண்ட் ஹெல்ப்ஸ் இன் தி சர்வைவல். தட் இஸ் ரெஸ்டிங் ஸ்போர், தட் இஸ் ஸ்பெரிக்கல் டல் ப்ரௌன் அண்டு திக் வால்டு இதாக இருக்கும் உங்களுக்கு, சரியா? திக் வால்டு ஊ ஸ்போராக இருக்கும். ஸோ ஊ ஸ்போர் இன்டைரக்டாக ஜெர்மினேட் ஆனால் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஸோ திஸ் யுவர் இன்டைரக்ட் ஜெர்மினேஷன். ஓகேவா? இது உங்கள் ஊஸ்போர். ஊஸ்போரில் இருக்க நியூக்ளியஸ்லாம் எங்கே ட்ராவல் ஆகுது, அந்த ஸ்பொராஞ்சிய ஃபோர் மூலிமா ட்ராவல் ஆகிட்டு ஒவ்வொரு ஸ்பொராஞ்சியத்துக்குள்ளார போகும். திஸ் இஸ் யுவர் ஸ்பொராஞ்சியம். இந்த ஸ்பொராஞ்சியத்துலேருந்து நமக்கு என்ன ஆகும்னா மியாசிஸ் நடந்துட்டு அதிலிருந்து நமக்கு ஜூஸ்போர்ஸ் ரிலீஸ் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் ஒன் இஸ் சொர்க்கம் டவுனிமில்டியூ, காஸ்ட் பை பெர்னோஸ் கிளீரோஸ்போரா சொர்கி. This is also produce the pale yellow leaves and white cottony growth on the lower surface of the leaves. Okay, wow. So corresponding upper surface produce the bleaching symptom or chlorotic symptoms. So mele pathina chlorotic lesions irukum. So it leads to browning of leaves. So leaf vandu brown color la marum and it will leads to longitudinal splitting of leaves. So namak indha mari irukka leaves enna aidum, infection severe aga indha mari namak rupture aayittu pirinjidum, onnoda onnu pirinjidum. That is called as leaf shredding symptom. ஆறு வந்து அந்த லீஃப் வந்து கிளியரை தான் நம்ம வந்து லீஃப் ஸ்ரெட்டிங்னு சொல்கிறோம். ஸோ நெக்ஸ்ட் ஒன் இஸ் பேத்தோஜன், மைசிலிமிஸ் ஹயாலின் கோயினோஸ்டிக் அண்ட் இன்டர்செல்லுலார். ஸ்பொராஞ்சியோ ஃபோர்ஸ் எமர்ஜ் த்ரூ ஸ்டொமேட்டா சிங்கிளி ஆர் அண்ட் கிளஸ்டர்ஸ், ஸ்டவுட் அண்ட் டைகாட்டமஸ்லி பிரான்ச் அட் டிப், ஸ்டெரிக்மேட்டார் லாங்கர் தென் ஸ்க்ளீரோஸ்போரா கிராமினிகுலா. ஸோ ஸ்க்ளீரோஸ்போரா கிராமினிகுலாரை பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டி ஸ்டெரிக்மேட்டாவாக இருக்கும், இதில் பார்த்தீங்கன்னா லாங் ஸ்டெரிக்மேட்டாவாக இருக்கும். நான் உங்களுக்கு ஸ்டெரிக்மேட்டா என்னன்னு காட்டுறேன். ஸோ ஸ்பொராஞ்சியா சிங்கிள் செல்டு தின் வால்டு ஹயாலின் ஸ்பெரிக்கல் வித்தவுட் பேப்பிலா. ஸோ நமக்கு வந்து இங்கே வித்தவுட் பேப்பிலா, பேப்பிலா இருக்காது, ஒரே இதாக இருக்கும், ரவுண்டாக இருக்கும். ஸ்பொராஞ்சியா ஸ்மாலர் தென் ஸ்க்ளீரோஸ்போரா கிராமினிகோலா அண்ட் ஜெர்மினேட் பை ப்ரொடியூசிங் ஜெர்ம் டியூப் அண்ட் நாட் பை ஜூஸ்போர்ஸ். ஸோ நமக்கு வந்து ஸ்பொராஞ்சியா எப்படி ஜெர்மினேட் ஆகுது, பை ஜெர்ம் டியூப் நாட் பை ஜூஸ்போர்ஸ், மீன்ஸ் டைரக்ட் ஜெர்மினேஷன் அர்த்தம். இங்கே வந்து டைரக்ட் ஜெர்மினேஷன் ஆஃப் ஸ்பொராஞ்சியா அப்படின்னு நீங்கள் வந்து இமேஜின் பண்ணிக்கணும். ஊஸ்போர்ஸ் ஆர் திக் வால்டு டார்க் ப்ரௌன் அண்ட் ரவுண்டு. ஸோ திஸ் இஸ் யுவர் டைகாட்டமஸ்லி பிரான்ச்சு ஸ்பொராஞ்சியோ ஃபோர்ஸ். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு ஸ்டெரிக்மேட்டா, இந்த இடத்துல இருக்கு இல்லையா, இதுதான் உங்களுக்கு ஸ்டெரிக்மேட்டா. இந்த ஸ்டெரிக்மேட்டா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதை விட ஸ்க்ளீரோஸ்போரா கிராமினிகோலாவில் பார்த்ததை விட லென்த்தியாக இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும், சரியா? ஸோ இது இதில் வந்து பார்த்தீங்கன்னா குளோபோஸ் சேப்டு ஸ்பொராஞ்சியா இருக்குது, எல்லாமே வந்து வித்தவுட் பேப்பிலே, பேப்பிலே இல்லாமல் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் இஸ் மெய்ஸ் டவுனி மில்டியூ, இட் வில் ப்ரொடியூஸ் டவுனி க்ரோத் ஆன் லோவர் சர்ஃபேஸ் ஆஃப் தி லீவ்ஸ் அண்ட் இட் வில் ப்ரொடியூஸ் கிரேசி டாப் சிம்டம், தட் இஸ் ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் ஆஃப் ஃப்ளவர்ஸ். ஸோ ஃப்ளவர்ஸ் வந்து என்ன ஆகும்னா லீஃப் லைக் ஸ்ட்ரக்சராக ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகும், தட் இஸ் யுவர் மெய்ஸ் கிரேசி டாப் டிசீஸ்.
Extraneous downy mildew of cucurbits, Pseudopernospora cubans, mainly produce white or faint purplish or black fungal growth on the lower surface of the leaves. So, we have lower surface la faint purplish or black color. இங்க பாத்தீங்கன்னா black color ல இருக்கு உங்களுக்கு black color fungal growth produce பண்ணும். So, corresponding upper surface will produce the pale green to yellow angular spots bounded by leaf veins. So, நமக்கு வந்து angular spots produce பண்ணும். So, இந்த spotல நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும் எதுமே ரவுண்டா இருக்காது. எல்லாமே ஏதோ ஒரு angle-ஓட இப்படி இருக்கும். இந்த மாதிரி shape-ல இருக்கும். சரியா? That's why it is called as angular spots. Yellow angular spots produce பண்ணும். So, in severe stage, these angular spots converted into necrotic lesions. So, இதுல நல்லா உங்களுக்கு தெரியும் அந்த angles present ஆயிருக்கிறது இங்க நல்லா உங்களுக்கு தெரியும். ஓகேவா? So, bounded by veins. So, அந்த veins வந்து angular-ஆ இருக்கிறதால நமக்கு symptom-ம் angular-ஆ இருக்கும். ஓகேவா? So, fruits are also covered with white fungal growth. It leads to destruction of leaves. So, நமக்கு வந்து leaf வந்து destruct ஆகிறது தெரியும் உங்களுக்கு. So, pathogen, mycelium is hyaline, non-septate and intercellular. So, the mycelium பொறுத்த வரைக்கும் ஊமைக்கொட்ட fungi always produce hyaline, non-septate and intercellular. எல்லாத்துக்கும் நீ இதை படிக்க தேவையில்லை. ஊமைக்கொட்டானவே உங்களுக்கு முடிஞ்சது hyaline, non-septate, intercellular. நெக்ஸ்ட் ஸ்பரான்ஜியோஃபோர்ஸ் ஆர் டைகாட்டமஸ்லி பிரான்ச்சு அட் அக்யூட் ஆங்கிள்ஸ் அட் தி அபெக்ஸ். ஸோ வந்து அக்யூட் ஆங்கிள்ஸ் அண்ட் அபெக்ஸ் ரீஜனில் டைகாட்டமஸ்லி பிரான்ச்சாக இருக்கும் ஆர் இன்டர்மீடியட்லி டேப்பர் டு கர்வ்டு பாயிண்டட் டிப்ஸ் ஆன் விச் ஸ்பரான்ஜியார் பவுன். ஸோ நமக்கு வந்து கர்வ்டு பாயிண்டட் டிப்பில் ஸ்பரான்ஜியா பவுன் ஆகும். ஸ்பரான்ஜியார் கிரேயிஸ் டு ஒலிவேசிஸ் பர்பிள் ஓவாய்டு தின் வால்டு அண்ட் பேப்பிலேட். ஸோ பேப்பிலா அதில் ப்ரெசென்ட் ஆயிருக்கும். ஸ்பரான்ஜியா ஜெர்மினேட் டிபிக்கலி பை ஃபார்மேஷன் ஆஃப் ஜூஸ் போர்ஸ் தட் இஸ் இன்டைரக்ட் ஜெர்மினேஷன். ஸோ நமக்கு வந்து இன்டைரக்ட் ஜெர்மினேஷன் மூலிமா ஸ்பரான்ஜியா ஜெர்மினேட் ஆகும். எதுலன்னு பார்த்தீங்கன்னா சூடோ பெர்னோஸ்பரா கியூபன்சிஸில். ஸோ டவுனி மில்டி ஆஃப் லெட்யூஸ் காஸ்ட் பை பிரேமியா லெட்யூக்கா. ஸோ லோவர் சர்ஃபேஸில் இந்த மாதிரி ஹேர் லைக் பவுட்ரி க்ரோத் இருக்கும். இட் லீட்ஸ் டு நெக்ரோசிஸ் ஆஃப் லீவ்ஸ். நெக்ஸ்ட் ஒன் இஸ் பிரேமியா லெட்யூக்கா விச் ப்ரொடியூசி கப் சேப்டு ஸ்பரான்ஜியோ போர்ஸ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சேப் ஆஃப் ஸ்பரான்ஜியோ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஸோ நமக்கு 3D பார்க்கும்போது இங்கே ஒரு பிரான்ச் இருக்கும், இப்படி ஒரு பிரான்ச் இருக்கும். ஸோ இது எப்படி கொடுக்குன்னா நமக்கு வந்து கப் லைக் ஸ்ட்ரக்சர் கொடுக்கும். தட்ஸ் இட் இஸ் கால்ட் அஸ் கப் சேப்டு ஸ்பரான்ஜியோ ஃபோர். இட் வில் ப்ரொடியூஸ் தி குளோபோ சேப்டு ஸ்பரான்ஜியம். நெக்ஸ்ட் ஒன் இஸ் டவுனிமிலிட்டி ஆஃப் டபாக்கோ பெர்னோஸ்பரா டபாசினா ப்ளூ மோல் டிசீஸ்னு சொல்கிறோம். இதுலேயும் நமக்கு வந்து மைல்டாக வந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் மைசிலியல் க்ரோத் இருக்கும். நமக்கு சன்லைட்டில் பார்க்கும்போது என்ன எப்படி தெரியும்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் மாதிரி தெரியும். ஸோ இந்த இடத்துலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ப்ளூ கலர் மாதிரி தெரியும். தட்ஸ் இட் இஸ் கால்ட் அஸ் ப்ளூ மோல் டிசீஸ். தென் டில் ப்ரொடியூஸ் குளோராட்டிக் லீசன்ஸ் ஆன் அப்பர் சர்ஃபேஸ் ஆஃப் தி லீவ்ஸ். நெக்ஸ்ட் ஒன் இஸ் டவுனிமிலிட்டி ஆஃப் ஆனியன் பெர்னோஸ்பரா டெஸ்ட்ரக்டர். ஸோ நமக்கு வந்து டிஸ்ட்ரக்டர்னு சொல்கிறாங்க. நமக்கு வந்து லீவ்ஸில் டவுனி க்ரோத் இருக்கும். இட் லீட்ஸ் டு டெஸ்ட்ரக்ஷன் ஆஃப் லீவ்ஸ். ஸோ வந்து லீஃப் வந்து டெஸ்ட்ரக்ட் ஆகிடும். இதனால் நமக்கு வந்து உள்ளே வந்து என்ன இருக்காதுன்னா பல்ப்ஸ் ஃபார்ம் ஆகாது. ஆனியனில் வந்து எக்கனாமிக் பார்ட்டிஸ் பல்பு ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். ஓகேவா? ஸோ திஸ் இஸ் அபவுட் யுவர் டவுனிமில்டி ஃபஞ்சை. இதில் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது பெர்னோஸ்கிளியோரோஸ்பரா சொர்க்கி ஜெர்மினேட் டைரக்ட்லி ஃப்ரம் ஸ்பரான்ஜியம். ஸோ ஸ்பரான்ஜியத்துலேருந்து டைரெக்டாக ஜெர்மினேட் ஆகும். இன் திஸ் கேஸ் ஆஃப் ஸ்க்ளீரோஸ்பரா அண்ட் பிளாஸ்மோபரா தே வில் ப்ரொடியூஸ் தி ஜூஸ்போர்ஸ். ஸோ ஸ்பரான்ஜியத்துலேருந்து ஜூஸ்போர்ஸ் ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஜெர்மினேட் ஆகும். ஓகேவா? ஸோ இதிலே வந்து டிஃப்ரென்ஸ் பிட்வீன் பிளாஸ்மோபரா அண்ட் ஸ்க்ளீரோஸ்பரான்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ளீரோஸ்போரோடைய ஊஸ்போர் வந்து டைரெக்டாக ஜெர்மினேட் ஆகும். பிளாஸ்மோபோராவுடைய ஊஸ்போர் வந்து இட் வில் ப்ரொடியூஸ் ஜூஸ்போர்ஸ் தட் இஸ் இன்டைரக்ட் ஜெர்மினேஷன். ஓகேவா? திஸ் இஸ் அபவுட் யுவர் லைஃப் சைக்கிள் ஆஃப் ஸ்க்ளீரோஸ்பரா அண்ட் பிளாஸ்மோபரா அண்ட் அபவுட் டவுனிமிலிட்டி ஆஃப் டவுனிமிலிட்டி ஃபஞ்சை ஆஃப் அக்ரிகல்ச்சர் க்ராப்ஸ். ஸோ தேங்க்யூ. நல்லா படித்து பாருங்கள்.